ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாண்டில் செல் டாக்ஸ். நான் உங்கள் சந்தோஷினி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இது ஒரு ஸ்மால் சர்ப்ரைஸ். இது நான் அவ்வளோவா ஒழுங்காக பேக் பண்ணல, சும்மா அப்படியே. இது வந்து நானாக செஞ்ச சர்ப்ரைஸ். இதை நான் வந்து February 7லேருந்து August 7 தான் முடிச்சிருக்கேன். அவ்வளோ நாள் ஆச்சு எனக்கு. நீங்கள் நினச்சா கொஞ்ச நாளே முடிச்சிட முடியும். எனக்கு திங்ஸு டக்குன்னு கிடைக்காதனாலையும், அப்போ கொரோனா டைம்ங்கிறனால ஸ்டேஷ்னரிக்கு போக முடியல. அதனால தான் நான் வந்து எனக்கு லேட் ஆணுச்சு. பட் நீங்கள் நினச்சா இதை வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். பட் இது காட்டுறதுக்கு முன்னாடி நான் இப்படி சொல்கிறேன்னு நினச்சிப்பீங்க. ஆமாம். ஸோ ஓகே, நம்ம இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் ரொம்பவே ஆர்வலாக இருப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது செஞ்சதே நம்மளோட யூடியூப் சேனலுக்காக தான் இதை நான் வந்து செஞ்சேன். ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கு இது பிடிக்குமா இல்லைன்னு தெரில, பட் ஆனால் கேர்ள்ஸ்க்கு நிச்சயமாக பிடிக்கும். ஸோ ஆனால் எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நானே அதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம பிரித்து பார்த்துடலாம். என்னடா ஏதோ ட்ராயிங் புக் இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இதில் ஒன்றும் நம்ம ட்ராயிங்லாம் பண்ண போகிறது கிடையாது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கிளாஸ்மேட் ட்ராயிங் புக். இது வந்து நான் சொல்லிடுறேன். இது வந்து பேப்பர் டால் ஹோம். உள்ள ஃபஸ்ட்டு வெளியே எப்படி இருக்கும், உள்ள போக நிறைய ரூம்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த வீட்டில் சில மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும். கலர் மிக்ஸ் ஆகி சிலதெல்லாம் இருக்கும். பட் அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. இதை வச்சு நம்ம சேனலில் எபிசோட்ஸாக பேப்பர் டால் ஸ்டோரி மாதிரி போடலான்ட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் அதை நான் செஞ்சேன். அதுக்கு முன்னாடி இதை அந்த ஹோம் உங்கள்கிட்ட காட்டிலன்னு தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். சரி, ஓகே, நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய பேப்பர் டால்ஸ் நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. என்னோடய பேப்பர் டால் இது 3 பேப்பர் டால் நான் செஞ்சேன். இந்த பேப்பர் டால் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் தான் என்னோடய பேப்பர் டால்ஸ். ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். முதல்ல இது வந்து லெட்டர் போடுற அந்த பாக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா, இதான் உள்ள பேப்பர் டால் போனோடனே ஃபஸ்ட்டு இந்த ரூம் தான் இருக்கும். பாருங்கள். இப்போது நான் வந்து என்னோடய பேப்பர் டால்ஸோட நேம்ஸ் நான் சொல்லிக்கிறேன். இந்த டேடி பேப்பர் டாலோட நேம் பார்த்திங்கன்னா கென். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேபி பேப்பர் டாலோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஆனா. அப்புறம் இந்த மம்மியோட நேம் பார்த்திங்கன்னா கிளாரா. இந்த 3 பேரும் நான் வச்சது. இப்போ நம்ம அதை அங்கே வச்சிடுறேன். இப்போ நம்ம ஹோமை பார்க்கலாம். இதான் நம்மளோட இது வந்து ஷூஸ். எக்ஸாம்பிளுக்கு அந்த பேப்பரை போட்டு காட்டுறேன் நான். இந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம எந்த ஷூஸ் வேணாலும் போட்டுட்டு அப்படியே எடுத்துடலாம். இது வந்து கொடை, அந்த ஸ்டாண்டு கொடை வைக்கிற அந்த கூடை. அப்புறம் இது வந்து ஷூஸ் வைக்கிறது. அப்புறம் இதில் வந்து இதில் ஒன்றுமே இருக்காது. இதில் நான் ஒன்றும் வைக்கல. அதுக்கப்புறம் ஏதாவது திங்ஸ் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாமேன்னு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஹால். இது வந்து
கிறிஸ்மஸ் ட்ரீ. இதில் வந்து கிளிட்டர் போட்டு நான் இது பண்ணியிருக்கேன். இது வந்து டோர். அப்புறம் இது வந்து கொடை வைக்கிற ஸ்டாண்ட். இது வெல்கம் ஹோம்ன்ட்டு அங்கே ஒரு இது ஃப்ரேமில் இருக்கும். அப்புறம் இது செடி அந்த மாதிரிலாம். இது வந்து ஸ்டெப்ஸை தாண்டி போனால் கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி வந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு ஹால் இருக்கும். இது மாதிரி இது வந்து நான் முன்னாடியே செஞ்சது. ஸோ அதனால் க்ரையான்ஸில் தான் செஞ்சுருக்கேன். பெயிண்ட்டும் சாதாரண பெயிண்ட்டும் அப்புறம் வந்து க்ரையான்ஸ் யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். இதுக்கப்புறமேல் தான் போன கிராஃப்டிங்ஸ் ரிவ்யூவில் ப்ரஷ் பென்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதில் இப்போது செஞ்சேன். ஓகே, இதை பாருங்கள். இதெல்லாம் மட்டும் முன்னாடி செஞ்சது. அதுக்கப்புறம் நான் செய்கிறத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ சில திங்ஸஸ்லாம் வாங்கினதுக்கப்புறம் தான் செஞ்சேன். மற்ற ரூம்ஸ்லாம் கொஞ்சம் ப்ரஷ் பண்ணியிருக்கும், இல்லைன்னா வாட்டர் கலர் பண்ணியிருப்பேன். அப்புறம் அங்கே உள்ள ஃப்ரேமில் வந்து கிளாரா ஆனா கின் அப்படின்னு எழுதியிருக்கேன். இது வந்து ஒரு ரெட் பால். இது சும்மா கிளாஸில் இருக்க மாதிரி. அப்புறம் இது ஒரு டாய். அது ஒரு பார்பி டால். அப்புறம் புக்ஸ், கார், அப்புறம் புக் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இதுமாரி நம்ம செலோ டேப் போட்டு பேஸ்ட் பண்ணதுக்கு பதிலாக ஓஎஸ்பி ஷீட் போட்டிருந்தா இன்னமும் நல்லா நீட்டாக இருந்திருக்குன்னு தோணுச்சு. பட் பரவாயில்லன்னு அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். ஸோ வேணால் அடுத்த வாட்டி இந்த மாதிரி பேப்பர் டால்ஸ்க்கு ஹோம் செஞ்சால் அதில் வந்து நான் ஓஎஸ்பி ஷீட்டால் கவர் பண்ணிடுறேன். ஏன் நான் டேப் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அது அப்போ தான் பேப்பர் பிய்யாமல் இருக்கும். ஸோ அதுக்காக அது வந்து ஒரு ட்ரா நீங்கள் பார்த்துப்பீங்க. அதில் வந்து கீஸ்லாம் நான் வச்சுருந்தேன். இப்போது இந்த பக்கமாக போனோம்னா இது வந்து டைனிங் டேபிள். இந்த டைனிங் டேபிள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து கப்பு. இது வந்து ஆப்பிள் கிண்ணம், கப், இது மாதிரிலாம் இருக்கும். ஓகே, இதில் இந்த டைனிங் டேபிளில் இப்படி உட்கார்ற மாதிரி நான் செட் பண்ணி அதை செஞ்சுருந்தேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து இந்த ஹோம் எப்படி செஞ்சேங்கிறத அப்படியே சும்மா சொல்லுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பக்கம் போனால் இதான் கிச்சன். அங்கே ஒரு விண்டோ இருக்கும். இது ஃப்ளோர். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்நாக்ஸஸ் வைக்கிறதுக்கான ஒரு இது பார்த்திங்கன்னா இதில் சாக்லேட்ஸ், குக்கீஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா காஃபி கப்ஸ் இருக்குது. அப்புறம் இதில் வந்து பிளேட், ஒரே ஒரு பிளேட் தான் இருக்குது. இது வந்து ஓவன். இது இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வச்சுருக்கேன். இது வந்து கேஸ், இது சிங்க். அப்புறம் இது வாஷ் பேஷன். அப்புறம் இது வந்து கேஸ் அடுப்பு. இது வந்து ஸ்பூன்ஸு, நிறைய ஸ்பூன்ஸ் அதுக்குள்ளேயே அப்படியே வச்சுட்டேன். அது கரண்டி, அப்புறம் அது காய்கறி வெட்டுற பேட். அப்புறம் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நியூட்டெல்லா, கிஸ்ஸஸ், சாக்லேட் ஜூஸ், அந்த மாதிரி ஜூஸ், மில்க், கேரட், ஃபிஷ் அது மாதிரிலாம் வச்சுப்பேன் நான். இதெல்லாம் வச்சுருக்கேன் அதுக்குள்ளே. அதெல்லாம் திங்ஸ்லாம் செஞ்சு. ஓகே, மேலே பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து ஒரு பாத்திரம். அப்புறம் இங்கே இந்த மாதிரி திங்ஸஸ்லாம் இருக்குது. இது வந்து கிளாஸஸ். அப்புறம் அது கெச்சப், டொமேட்டோ கெச்சப், ஒரு சிப்ஸ் பேக்கெட் அந்த மாதிரி. ஓகே, நம்ம இப்போ அடுத்து பார்த்துடலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த பெட்டு இது ரெண்டும் பெட்ரூம். அந்த ப்ளூ வந்து டேடியோட ரூம், இந்த பிங்க் வந்து மம்மி அண்ட் பேபியோட ரூம்.
அந்த ஒரு பக்கம் ப்ளூ ஒரு பக்கம் பிங்க்குங்கிறது எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நல்லா இருந்துச்சு அது. அதுவும் இந்த பிங்க் கலர் ரூம் எனக்கு 2 ரூமே அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. 2மே என்னோடய ஃபேவரட் கலர். அந்த வயலட், பிங்க், லைட் ப்ளூ அந்த மாதிரி. இது வந்து ஸ்விட்ச், அது பெட், இது லேம்ப், இது கிளாக். அப்புறம் இதில் வந்து பலூன்ஸ் இருக்குது அதுக்குள்ளே. இந்த ஃப்ரேமில் வந்து பிரின்சஸ்னு எழுதியிருக்கேன். பட் வந்து என்னோடய பேப்பர் டாலோட மம்மி பேப்பர் டாலோட நேம் வந்து பிரின்சஸ் கிடையாது. இது லாக்கருக்குள்ளே மணி இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நம்மளோட பீரோ. இந்த இந்த கபோர்டில் பீரோன்னு சொல்லிட்டேன், கபோர்ட். இந்த கபோர்டில் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. இந்த டேடிக்கும் பேபிக்கும் கூட நான் அவ்வளோவா ட்ரெஸ்ஸு செய்யலை. இந்த மம்மிக்கு தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த பேப்பர் டால் தான் நான் செஞ்ச சொன்னால இதுக்கு தான் நிறையா செஞ்சுருந்தேன். ஓகே, இப்போ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போது நெக்ஸ்ட் ரூம் பார்த்துடலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த ரூம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரூம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. 2மே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஸ்கை மாதிரி போட்டது அதெல்லாம். இது டேடி ரூமில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் தானே சொல்லுவாங்க. இது இருக்குது. இது மேக்கப் பண்ணுறதுக்காக. இதுக்குள்ளே மேக்கப் திங்ஸஸ்லாம் இருக்கும். ஹேர் ட்ரையர் இந்த மாதிரி. ஓகே, எல்லாமே குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து குட்டி குட்டியாக அது ட்ரா பண்ணப்போ ஈஸியாக இருந்துச்சு. பட் கட் பண்ணுறப்ப குட்டி குட்டியாக கட் பண்ணுறப்ப கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு. இந்த இதில் பார்த்திங்கன்னா டேடியோட ட்ராவில் வந்து மணி இருக்குது. இடிக்குது, அது அவ்வளோ சீக்கிரத்தில் உள்ளே போக மாட்டேங்குது அந்த ட்ரா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ரூமுக்கு நம்ம போயிடலாம். இது ரூம் பார்த்திங்கன்னா பாத்ரூமில் வந்து எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி திங்ஸ் இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் டப்பு இருக்குது, பாத் டப். பேப்பர் டால் ஸ்டோரிஸ் பார்த்திங்கன்னா நான் தமிழ்லே அது பேசுகிற மாதிரி வைக்க போகிறேன். உங்களுக்கு இது மாதிரி நான் தமிழ்லே பேச வைக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்கள்கிட்ட இங்கிலீஷ்லேயும் பேசணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேணால் உங்கள்கிட்ட இங்கிலீஷ்லேயும் இது பண்ணி காட்டுறேன். ஓகே, நான் தமிழ் லாங்குவேஜில் தான் பேப்பர் டால் ஸ்டோரிஸ் பேசி இது பண்ண போகிறேன். இது வந்து வாஷிங் மிஷின். இது வந்து துணி பவுடர், டைடு. இது வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு உள்ளது. இது ஹேண்ட் வாஷ். உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்கனால அது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இது வந்து ப்ரஷ். அந்த ப்ரஷ் வந்து குட்டியாக க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து இந்த இது க்ரீன் கலரில் இருக்கனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஷவர்லலாம் குளித்தோம்னா தலையில் இந்த மாதிரி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். தலை நனையக்கூடாதுங்கிறதுக்காக இது அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்த ரூமுக்கு போயிடலாம். இது வந்து டூல்ஸ் ரூம். இது வந்து டூல்ஸ் ரூம். இதுலேயே இந்த ரூமில் தான் நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அது வந்து கேட். அவங்க வீட்டில் கிட்டின்னு ஒரு கேட் இருக்கும். அந்த கிளாரா மம்மியோட ஃப்ரெண்ட் வந்து ஆனாக்காக அந்த கிட்டியை கிஃப்ட் பண்ணுற மாதிரி நான் ஃபஸ்ட் எபிசோட்ஸில் உங்கள்கிட்ட இது பண்ணுறேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பேபியோட ட்ராயிங் திங்ஸஸ்லாம் இருக்கும். என்னடா டூல்ஸ் ரூம் சொல்லிவிட்டு இது காட்டுன்னு பார்க்குறீங்களா? மேலே தான் டூல்ஸ் இருக்கும். இது வந்து பார்பி டால், கிரேயான்ஸ், ஸ்கேல் அது மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ட்ராயிங் நோட், பெயிண்ட் அது மாதிரி இருக்குது. இங்கே வந்து டூல்ஸ்ன்னு போட்டு ஒரு ஃப்ரேம் இருக்குது. இது வந்து டூல்ஸ். உங்கள்கிட்ட அது ரொம்ப குட்டி குட்டியாக தெரியறனால உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில.
ரொம்பவே குட்டியாக இருக்குது. நான் ரொம்ப செய்யலை, குட்டி குட்டியாக செஞ்சனால அந்த ட்ராவில் வந்து அப்படியே கண்ணாபின்னான்னு வச்சுட்டேன். அண்ட் ட்ரான்னு வாயில் வருது. கபோர்ட் சாரி, இதில் வந்து ஒன்றுமே இல்லை, இது எம்டியாக இருக்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி கலர் இருக்குது பாருங்களேன். அந்த கிட்டி கேட்டோட பக்கத்தில் ஒரு டேபிள் மாதிரி இருக்குல்ல, ஸோ ரெட் கலர் அதில் கீழே வந்து ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலர்ஸ்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. அதுக்காக நான் மேட் போட்டு மறைச்சிருக்கேன். இது வந்து கார்டன், இதான் லாஸ்ட் ப்ளேஸ். கார்டனில் பார்த்திங்கன்னா கேரட் செடியெலாம் இருக்குது இந்த பக்கம். அது வந்து துணி காய போடுற கம்பி. இது வந்து தண்ணி ஊற்றுற, செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுறதுக்காக. இது ஃப்ளவர்ஸ், இது ஸ்ட்ராபெர்ரி செடி. இது வந்து இதெல்லாம் வெஜிடபிள்ஸ் பிளான்ட்ஸ். இது வந்து இது டொமேட்டோ, அப்புறம் இது கேரட், அது மாதிரி. அப்படியே கேரட் முளைச்சி வர மாதிரி. ஓகே, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பேபி விளையாடுறதுக்கான ஒரு பார்க் மாதிரி இருக்குது. ஊஞ்சல், அப்புறம் இது பேர் என்னன்னு எனக்கு தெரில, சீசாவா என்னமோ சொல்லுவாங்களே, சீசா கிடையாது, சர்க்கஸ், எனக்கு தெரியல அதுக்கோட நேம். இது வந்து ஜம்ப் பண்ணுற அந்த இது. இந்த மம்மி பேப்பர் டாலுக்கு இது ஹைட் பத்தலை, அந்த பேபி பேப்பர் டாலுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும். இது வந்து ஃபுட்பால், ப்ளூ கலர் ஃபுட்பால். அப்புறம் இது வந்து கிராஸஸ், அப்புறம் வேலி இங்கே பக்கத்தில் ப்ரௌன் கலர். அந்த கிராஸஸ் வச்சதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே, அவ்வளோதான் நம்மளோட பேப்பர் டால் ஹோமை நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் அடுத்த வீடியோஸ்லலாம் உங்களுக்கு பேப்பர் டால் எப்படி செய்கிறது, பேப்பர் டால் ட்ரெஸ், ஷூஸ், ஹேர், அதோட நிறைய ஃபேஸஸ், அதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த ஹோம் இப்போ உங்களுக்காக காட்டிட்டேன். இந்த 3 பேப்பர் டால்ஸும் நானாக செஞ்சது. ஸோ நான் செஞ்ச இந்த பேப்பர் டால்ஸும் இந்த பேப்பர் டால்ஸ் ஹோமும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த பேப்பர் டாலோட ஹோம் அதை வச்சு பண்ணுற தமிழ் ஸ்டோரிஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஓகே, நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் காட்டும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. உங்களுக்காக நான் சீக்கிரமாக அடுத்த எபிசோட்ஸ் வரும். உங்களுக்காக நான் சீக்கிரமாக போடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் டால் எப்படி செய்கிறது, அதோட ஃபேஸஸ், ஹேர், அதெல்லாம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்ததுக்கப்புறமே இந்த எபிசோட்ஸ் நான் ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you, bye bye.